கட்டளைகளே ஒன்டாரியோ பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய லோகன் கணபதி அவர்கள் கலந்து சிறப்பிக்க உள்ளார். இப்பொழுது உண்மையிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே உலகம் பூராக எமது மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் லோகன் கணபதி அவர்களின் மனப்பதிவிலிருந்து ஒரு சில கருத்துக்களை இந்த வழியிலே பகிர்ந்து கொள்வோம். வணக்கம் அண்ணா. வணக்கம் இளங்கோவர்களே. வணக்கம். ஃப்ரம் ஐடிஆர் நேரலை உங்கள் எல்லாருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். ஆமாம், இன்றைய சூழ்நிலை ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கிறது. வேலைத்தலங்கள் கூடுதலான வேலைத்தலங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வேளையிலே நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இந்த இக்கட்டான சூழ்நிலையை எப்படியாக மக்கள் அவற்றை தவிர்த்துக் கொள்ளலாம், பாதுகாத்துக் கொள்ளலாம் தங்களை? அந்த வகையிலே கூறிக்கொள்ளுங்களேன், மக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்களேன் உங்களுடைய கருத்துக்களை. முக்கியமான விடயங்கள் என்னென்றால், இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இந்த சர்வதேசத்தின் நிலைமையில பார்க்கல எங்களுக்கு நிறைய பல சஞ்சடத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் இன்றைக்கு கனடா போன்ற நாடுகள் இன்னும் எங்களோட ஒன்றாரிய மாகாணம் போன்ற மாகாணங்கள்ல இன்னும் நாங்கள் அந்த பீக்கை அந்த பைக்கை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடியதா இருக்குது. உங்களுக்கு தெரியும், டெஸ்டிங் வந்து இந்த 2 கிழமை இந்த 2 இனி வரப்போன்ற 2-3 வாரங்கள் மிக முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 1 மில்லியன் கனடிய மக்கள் வெளியால போய் வருகிறார்கள் கனடாவுக்கு. அப்புறம் இந்த மருத்துவர்களுடைய குறிப்பின்படி, பப்ளிக் ஹெல்த்தின்படி, இன்றைக்கு ஒன்றாரிய மெடிக்கல் ஹெல்த் ஆஃபீஸர் சொல்லின புள்ளிவரத்தின்படி கிட்டத்தட்ட 58-60% இந்த தொற்று நோய் இந்த தொற்று டிராவலர்ஸ் எல்லாம் வருது கிட்டத்தட்ட 50% மேல. அப்ப இதை நாங்கள் தடுக்கணும் என்றால் நிச்சயமாக எங்களுடைய அந்த சோசியல் ஐசோலேஷன் சொல்றது, நாங்கள் தனி போய்க்குள்ள எங்களுக்கு ஒரு 2 மீட்டர் வச்சிருக்கிறது. அதில் வீடுகள்ல வெளிநாடுகள்ல இருந்து வர ஒரு கட்டாயம் நாங்கள் வீடுகள்ல 14 days. உங்களுக்கு தெரியும், ஏர்போர்ட்டுகள்ல உங்களுக்கு சரியான இறுக்கமான இதுகளை உத்தரவுகளை தர்றதில்லை. உங்களுக்கு தெரியும், அங்க ப்ராப்ப அந்த ஸ்கிரீனிங் அதுகள் எல்லாம் ஸ்ட்ரிக்டா இல்லை, கணக்கு ஸ்ட்ரிக்டா இல்லை. ஏன்னா அவ்வளோ அதுக்கு லிபரலா விடணும். என்னென்றால் நீங்கள் எல்லாரும் பொறுப்பானவர்கள் என்ற ரீதியில, என்னடா எல்லாருக்கும் நாங்கள் போலீசிங் செய்யல அது எல்லாருக்கும். அப்ப அந்த அடிப்படையில இது எங்களுடைய தார்மீக கடமை. உங்களோட லைஃப் ஏன் இதை சொல்றேன் என்றால், உங்களை பாதுகாக்கிறோம், உங்களை சுத்தி இருக்கிற உங்களோட அன்புக்குறிகளை பாதுகாக்கிறோம், உங்களுக்கு குறிப்பாக உங்களோட முதியவர்கள். உங்களுக்கு தெரியும், இதுல வல்னரபிளான ஆட்கள் சின்ன பிள்ளைகளும் முதியவர்களும். அப்ப அவள் தான் அவளுக்கு அந்த இம்யூன் சிஸ்டம் குறைவு. உங்களுக்கு தெரியும் என்ன. அப்ப நாங்கள் என்ன, இந்த சவுத் கொரியாவில இன்றைக்கு சக்சஸ் ஆகின கிழங்கு காரணம், அங்க 51 மில்லியன் பீப்புள், 51.47 மில்லியன். அப்ப அவங்க இன்றைக்கு ஒரு டெஸ்ட் 20,000க்கு மேலே டெஸ்ட் ஆகுது அவ்வளோ ஒரு நாளும். சரிதான், இன்றைக்கு உலகத்திலே சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்த காரணம் இந்த செல்ஃப் ஐசோலேஷன், மற்ற டெஸ்டிங், மற்றது கூட சோசியல் டிஸ்டன்ஸ். இப்படி அவள் சொன்ன அரசுகள், மெடிக்கல் ஆபீசர்ஸ், உங்களோட வைத்தியர்கள் சொல்கிற இந்த இதுகளை கேட்டு நாங்கள் நடக்கணும். பட் உங்களை எல்லாருக்கும் அந்த சமூக பொறுப்பு இருக்குது, ஒரு கொலெக்டிவான பொறுப்பு. நாங்கள் ஒரு புதிய உலகத்துல வாழ்றோம். இன்றைக்கு உலகம் ஒரு யூடியூன் எடுத்து நிற்குது. இன்னைக்கு யாருமே எதிர்பார்த்துருப்பா இப்படி ஒரு ஸ்டோம் உண்டு, ஒரு பெரிய ஒரு புயல் உண்டு, ஒரு கொரோனா வைரஸ் புயல் உண்டு, சுனாமி வேலை வருமென்று ஒருத்தருமே யோசிக்கல. wuhanல தொடங்கி இன்றைக்கு யூரோப்பு கூட இத்தாலி ப்ளீடிங். உங்களுக்கு தெரியும், ஸ்பெயின்ல பேசிக் ப்ரொடெக்டிவ் PPE என்று சொல்லி பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட்ஸ், ஒரு மாஸ்க்குகளே இல்லாமல். உங்களுக்கு தெரியும், சும்மா மாஸ்க் இல்லை, அந்த இதை தடுக்கக்கூடிய N95 மாஸ்க்குகள். ஈவன் அமெரிக்கா இன்றைக்கு எல்லாம் 2 வைத்தியரோட டாக்டரோட கதைச்சிருந்தேன். ஃபேமஸ் ஹாஸ்பிட்டல்களே இன்றைக்கு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்ல இருக்குது. டெக்சாஸ்கள், நீங்கள் பார்த்திருப்பீங்க, நல்லா தெரியும். இதெல்லாம் துன்பகரமான செய்தி. இன்றைக்கு அமெரிக்க பிரசிடென்ட் சொல்றார் 1 லட்சம், இன்றைக்கு அவர் சொல்றார் 1 லட்சம் மக்கள் இறப்புக்குள்ள நாங்கள் இதை கண்ட்ரோல் பண்ணினால் 100,000 பீப்புள, அது பெரிய தங்களுக்கு வெற்றி என்று. அப்படி சொல்ற அளவில் அந்த நம்பரை சொல்றது மனது கஷ்டமானது. நிலம் அவ்வளவு பேருக்குள்ள தடுக்க. ஏனென்றால் அப்ப இன்றைய கனடாவில நாங்கள் சக்சஸுக்கான உங்களுடைய மெடிக்கல் சிஸ்டம், நாங்கள் ஒரு அருமையான சிஸ்டத்துல இருக்கிறோம். அப்ப இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், அந்த ப்ரிவென்டிவ் மெடிசின், அந்த ஃபேமிலி டாக்டர்ஸ் சொல்றது, அந்த
பிரைமரி கேர் வந்து பிரைமரி ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் வந்து அப்போ உங்களுக்கு ஒரு கிராமம் ஒரு ஏரியாவா ஒரு நகரங்கள்லயும் ஒவ்வொரு பக்கெட்டா ஒரு மக்களுக்கு ஸ்கிரீனிங் செய்யணும். உங்களுக்கு தெரியும். மற்றது டெலி ஹெல்த்தும் இருக்குது. நீங்கள் அது கூடவும் அவர் உங்களுடைய சிம்டத்தை சொன்னால் அவ்வளவு உங்களை டெலிஃபோனு கூட அசஸ் பண்ணுவேன். உங்களோட டயக்னோஸ் பண்ணி அப்புறம் அசஸ்மெண்ட் சென்டர் இருக்குது. நம்ம ஹாஸ்பிட்டலில் நாங்கள் கிட்டத்தட்ட 11 ஹாஸ்பிட்டலுக்கு மேலே நாங்கள் ஹாஸ்பிட்டல்ல அசஸ்மெண்ட் சென்டர் உருவாக்கியிருக்கோம். அங்கே பார்த்தா உங்களுக்கு ஸ்கிரீனிங்கும் டெஸ்ட்டும் நடக்கும். உங்களுக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வரும். லேபுக்கு போய் இவ்வளோ அண்ணா இது பாசிட்டிவா நெகட்டிவான்னு சொல்லி இதில் வரக்கு ஒரு 3-4 நாட்கள் இருக்கும். அப்போ இந்த ப்ரோசஸ் வந்து இங்கே அருமையாக இருக்குது. அது நல்லா இருக்குது. மற்றது எங்கட ஹாஸ்பிட்டல் வந்து எங்களோட சிஸ்டங்கள் வந்து அந்த பீக்குக்கு போக விடையில் இருந்தால் அதை கீழே நாங்கள் அதை சமாளிக்கக்கூடிய இருக்குது. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு லைன் அப் பண்ணல. பாருங்க, நியூயார்க்ல இன்றைக்கு குயின்ஸ் ஹாஸ்பிட்டல், அமெரிக்காவில் ஒரு சிக்காக்குள்ள பார்த்தீங்களா ஆக்கள் வந்து பெரிய மைல் கணக்கில் லைன் அப் பண்ற நிலைமைகள் இருக்குது. அப்ப இதுகள் வந்து அப்ப எங்கட மக்கள் வந்து கூட நீங்கள் கொடுக்கணும். மற்றது மிக முக்கியமானது மற்றவர்களுக்கு நீங்க சொல்லணும். இது வந்து ஒரு இந்த நேரம் தான் நாங்கள் ஒரு எங்கட ஒரு தார்மீகமா ஒரு கம்பேஷனேட் என்ன ஒரு கருணையா ஒரு மற்றவர்களை நாங்கள் கை கொடுக்கிற காலங்கள் எப்பயும் கொடுக்கணும். இப்போ இந்த காலங்கள்லாம் கூட ஒரு ஜெனரஸா நீங்கள் கம்பேஷனேட்டா இருக்கிற காலங்கள், ஒரு பக்கத்து வீட்டுக்காரர், வயசு போனவர், சொந்தக்காரர், கஷ்டப்பட்டவர், சிங்கிள் மதர், சீனியர்ஸ், லோ இன்கம் பீப்புள் இருந்தால் உங்களுக்கு நாங்கள் குரோசரி வேண்டி கொண்டு வரட்ட மாட்டேன். நாங்கள் ஒரு பால் வேண்டி வந்துட்டா பான் வேண்டிட்டு வரட்டா. அப்ப அவ்வளவு தூரம் அந்த உதவிகளை செய்து தனிமைப்படுத்தி, தனிமைன்றது அவ்வளவு தனிமைப்படுத்தல. போன்ல தானே அவள் தொடர்பில் வைத்திருக்கணும். அவர்களுக்கு காலையில ஒரு கேட்கக்கூடிய இருக்கணும். அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணாமல், குறிப்பாக முதியோர்கள், குழந்தைகள், குடும்பங்கள் எக்ஸ்போஸ் பண்ணாமல் கூட ஆட்களோட சேராமல் இந்த 2-3 கிழமைகள் இருந்தால் இருக்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு கிரிட்டிக்கலான காலகட்டம். மற்றது ஒவ்வொருவரும் ஒரு டிஃபரெண்ட் மேக் பண்ணலாம். சாதாரணமான ஒரு ஆள்ல இருந்து ஒரு எல்லாருக்கும் வந்து அறிவுள்ள ஆட்கள், அறிவான ஆட்கள். அப்ப நீங்கள் சில விஷயங்களை நாங்கள் செய்யலாம். ஒன்று வந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு எங்களுடைய ஸ்ட்ரென்த் நாங்கள் கீப் அவர் ஸ்ட்ரென்த். அரசாங்கம் வந்து கவர்மெண்ட் கேந்து விடுறீங்க என்ன, எவ்ரி ஒன் மஸ்ட் பிளே தியர் ரோல். அப்ப எல்லாரும் சேர்ந்துதான் நாங்கள் இதை ஓவர் கம் பண்ணலாம். இந்த யுத்தத்துக்கு எதிராக, இந்த வைரஸுக்கு எதிராக யுத்தத்தில் நாங்கள் வின் பண்ண முடியும். ஆனால் கூட நாங்கள் பல கஷ்டங்கள் கூட போய்தான் நாங்கள் இதில் வின் பண்ணலாம். அந்த பொறுப்பை நாங்கள் கையில் எடுக்கிற மூலம் தான் அதை செய்யலாம். ஆமாம். அந்த வகையில் நீங்கள் ஒன்டாரியோ பாராளுமன்ற உறுப்பினராக பிரதிநிதியாக இருக்கிறீர்கள். இந்த ஒன்டாரியோவில் ஏற்படுகின்ற இந்த பொருளாதார ரீதியான பின்னடைவுகளை, மக்களிடையே சில பின்னடைவுகளை சந்தித்துக் கொள்வார்கள், பொருளாதார சிக்கல்களை சந்தித்துக் கொள்வார்கள். அவற்றினை எவ்வகையாக மக்கள் திருப்திப்படுத்தக்கூடியதாக அல்லது அவற்றை சமாளிக்கக்கூடிய வகையிலே ஒன்டாரியோ கவர்மெண்ட் அதற்கான வழிவகைகளை செய்திருக்கிறார்கள்? உங்களுக்கு தெரியும், அதை கேட்கறேன்னா நாங்கள் மனசியாக கணக்கில் கேட்கலாம். அந்த எக்கனாமிக் இதில் ஸ்மால் பிஸ்னஸ்ல இருந்து மீடியம் பிஸ்னஸ் வரைக்கும், மற்றது மக்களுக்கு உங்களுக்கு தெரியும், நேற்றில் கடந்த 1 வார காலமாக ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலின் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்றோம். உங்களுக்கு தெரியும், ஃப்ரண்ட் லைன் ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த அசஸ்மெண்ட் சென்டர், அதை விட ஹாஸ்பிட்டல் பெட் கெப்பாசிட்டிகள், மற்றது பர்சனல் எக்யூப்மெண்ட்ஸுகள், அதை விட இந்த அசஸ்மெண்ட் சென்டர் இப்படி சொல்லி $100 மில்லியன்ஸ் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். பட் உங்களுக்கு தெரியும், ரீசன்லி இப்போ நாங்கள் எலக்ட்ரிசிட்டி ரேட், இப்போ ரீசன்லி நாங்கள் 2 நாட்களுக்கு முந்தி நாங்கள் கிட்டத்தட்ட உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி பிள்ளைகள் வீடுகளில் இருப்போம். எலக்ட்ரிசிட்டி ரேட் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 50% கிட்ட குறைத்திருக்கிறத நீங்க பார்த்துருப்பீங்களே. என்ன அந்த ரேட்டுகள் வந்து உங்களோட பில்லில் ரிஃப்ளெக்ட் பண்ணப்படும். ஓஃபிக் டைம் கிட்டத்தட்ட 40 to 50% கிட்ட
இதால கிட்டத்தட்ட நியாயமான ப்ரெஷர் பெரிய ஃபேக்டரிகள் இந்த ஸ்மால் பிஸ்னஸ் நீங்கள் கட்ட மாதிரி இந்த பெரிய பெரிய பிஸ்னஸ்களோட பெரிய பில்லுகள் வந்து 2க்கு அடுத்தது எலக்ட்ரிசிட்டி பில். இதால தான் உங்களுக்கு தெரியும் ஃபேக்டரிகள் மூவ் பண்ணது இந்த ஹைட்ரோ ரேட்டால கடந்த வருடங்களுக்கு முந்தி. அப்போ அதில் எல்லாம் நாங்கள் அதை குறைத்து கொண்டு வரோம். மற்றது முனிசிபாலிட்டி உங்களுக்கு கேட்ட மாதிரி இந்த ரெண்ட்டுகள் ஷார்ட் டேர்ம் ரிலீஃப்கள் இருக்கு பிஸ்னஸ்ல எப்படி தங்க வைக்கலாம்ன்றது. பிஸ்னஸ்களை வந்து இன்றைக்கு எத்தனையோ பேர் எனக்கு தினமும் வந்து ஸ்மால் பிஸ்னஸ்ல இருந்து பெரிய பிஸ்னஸ் ஆக்கள் 5 எம்ப்ளாயில இருந்து 200 எம்ப்ளாயி வேலை தொழிலாளர் உள்ளவர்கள் எங்களை தொலைபேசி மேல அழைக்கணும், எங்களோட ஆபீஸுக்கு அழைக்கணும். இமெயில் வருது. அவருடைய எதிர்காலம் என்ன? இப்ப நாங்கள் அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குறோம். அவளுக்கான பல ப்ரோக்ராமை கொண்டு வந்திருக்கிறோம். சாப்பாடுகள் ஒரு மேசையில எப்படி வைக்கத்தக்க வேர் டு புட் தி ஃபுட் ஆன் தி டேபிள். அவளோட உணவுகளுக்கும் பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் அவசர நிவாரணங்களை நிதிகளை பொறுப்புகளை நாங்களும் எங்களுடைய அரசும் மற்றது பெடரல் கவர்மெண்டோட உங்களுக்கு தெரியும் சென்ட்ரல் மத்திய அரசோட நாங்கள் இணைந்து எங்களுடைய மக்களுடைய கருத்துக்களை மக்களுடைய அவலங்களை நாங்கள் எடுத்து சொல்லி பல ப்ரோக்ராம்களை அறிமுகப்படுத்தி இருக்கணும். அப்ப அந்த இது சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்ய வேண்டிய விடயங்கள். அப்ப கன விடயங்கள் இன்னும் டீட்டெயிலாக வரும். உங்களுக்கு மேலதிக விவரங்கள் தேவை என்றால் என்னுடைய வெப்சைட் லோகன் கணபதி வெப்சைட்ல எல்லாம் டீட்டெயிலாக இருக்கின்றது. என்னென்னத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம், என்னென்ன ப்ரோக்ராம்கள் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு 3 மாதங்களுக்கு தான் அந்த ப்ரோக்ராம்கள் இருக்கின்றது. அப்ப அதுகளுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்ன்றதை நீங்க தெளிவாக விரிவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி தேவைண்டால் எங்களுக்கு கூட நீங்கள் எங்களுடைய அதிகாரத்துக்கு அழைக்கலாம். ஆமாம், உண்மையிலே எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதற்கான மிகவும் ஒருமித்த பணியிலே மக்களுடைய இந்த இக்கட்டான சூழ்நிலையை தீர்த்துக் கொள்வதிலே கண்ணும் கருத்துமாக இருந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்த்துக் கொள்ளலாம். எப்பொழுதும் அதிலே நீங்கள் சிறப்பாக உங்களுடைய நகர்வுகள் இன்று மாத்திரமல்ல கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாகவே மக்களோடு பின்னி பிணைந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய ஆதரவுகள், உங்களுடைய பங்களிப்புகள் மக்களிடையே மிகவும் நெருக்கமாக மக்களை இலகுவான முறையிலே தொடர்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே உங்களுடைய ஒழுங்கமைப்புகளை நீங்கள் ஒழுங்குபடுத்தியிருக்கீர்கள். உண்மையிலே இந்த வழியிலே நாங்கள் பாராட்டிக் கொள்கின்றோம். இதைவிட நிறைவாக மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? நிச்சயமாக எங்களுக்கு தெரியும் இந்த எங்களுடைய அரசு அந்த ஸ்டேட் ஆஃப் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணித்தான் இந்த பள்ளிக்கூடங்கள் இதுகள் எது எங்களுக்கு அவசியமான சேவைகள், அவசியமில்லாத சேவைகள். மற்றது இந்த ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியும் சிம்டம்ஸ் இருந்தால் அசஸ்மெண்ட்டுக்கு போறாண்டா உங்களுக்கு ஸ்காப்ரோ ஹெல்த் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் இருக்கு, மார்க்கம் ஸ்டோவில், ரிச்மண்ட்ல மெக்கன்சி ஹாஸ்பிட்டல், மற்றது ட்ரில்லியம் ஹாஸ்பிட்டல், டவுன்ல எல்லாம் பல ஹாஸ்பிட்டல்ல நாங்கள் திறந்திருக்கிறோம். இறுதியாக நாங்கள் சொல்றது, பிளீஸ் தயவு செய்து நீங்கள் கூடுவதா இப்ப நாங்கள் 50ல இருந்து 5 ஆக்கி இருக்கிறோம், என்ன குறைச்சிட்டோம். நீங்கள் 5 கூட இல்லை, நீங்கள் 2-3 வாரங்கள் மிகவும் எங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கலான பீரியட், ஒரு மிகவும் எங்களுடைய வாழ்வுகளை நிர்ணயிக்கின்ற காலங்கள். நீங்கள் நிச்சயமாக உங்களை சுத்தி இருக்கிறவர்களுக்கும் இதை நாங்களே சொல்றோம் என்றால் உங்களோட பிள்ளைகள் திரும்பி பள்ளிக்கூடம் போகணும், நீங்கள் எல்லாம் வேலைக்கு போகணும். இது ஒரு பெரிய ஒரு ஹெல்த் கிரைசிஸ், அதே நேரத்தில் பொருளாதார கிரைசிஸை நெருக்கடிகளையும் கொண்டு வந்திருக்குது. அப்ப இதுகளுக்குள்ள நாங்கள் சரியா இதுல இருந்து விடுபடணும் என்றால் எல்லாரும் ஒத்துழைக்கணும். எல்லாரும் நாங்கள் ஒரு சிவிக்டிவிட்டியோட நாங்கள் இருக்கணும். மற்றது இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவை என்றால் உங்களோட ஃபேமிலி டாக்டர்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பப்ளிக் ஹெல்த் இருக்குது, லைன்கள் இருக்குது, சில ரீஜனல் பப்ளிக் ஹெல்த் லைன்கள், மற்றது உங்களோட டெலி ஹெல்த் இருக்குது. இந்த போன்களை அழைத்து உங்களுக்கு சின்ன சிம்டம்ஸ் இருந்தால் நீங்கள் அதை உடனடியாக நீங்கள் அதை செய்யுங்கள். மற்றது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்கள். இந்த காலத்துல நாங்கள் அன்பாயும் ஸ்ட்ராங்காயும் மற்றவர்களுக்காக என்ன தேவைகள் இருக்குன்னு அறிந்து அந்த ஒரு மனப்பான்மையோட நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இதை வெல்ல முடியும். பேனிக் பண்ண தேவையில்லை. நாங்கள் பெரிய பேனிக் பண்ணி நோ நீட் டு பேனிக். நல்ல ஹெல்த்தியர் சிஸ்டம் இருக்குது, மற்ற ஸ்ட்ராங்கா இருப்போம், மற்ற ஒன்றா இருப்போம். ஸ்டே டுகெதர் மீன்ஸ் ஸ்பிரிச்சுவலா எங்களுடைய ஸ்பிரிட்டால, மற்றது ஒரு ஸ்பிரிச்சுவலால எல்லாரும் சேர்ந்து
மற்ற இந்த ஃபைட்ல நீங்கள் ஒரு தனியா இல்லை, நீங்க தனியா இல்லை. உங்களுக்கு நல்ல ஒரு சிஸ்டம் இருக்கு, நல்ல நண்பர்கள் இருக்கு, நல்ல மருத்துவ சிஸ்டங்கள் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது நல்ல டிசிப்ளின், ரெஸ்பெக்ட் அண்ட் டிட்டர்மினேஷன். அதன் மூலம் தான் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும், உங்களை அன்புள்ளங்களை நாங்கள் இதில் இருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று தான் நான் சொல்லியிருக்கேன். ஆமாம், நன்றிகள். உண்மையிலே பெருமையாக இருக்கின்றது. இந்த ராப்பொழுதாக இருந்தாலும் நாங்கள் இரவு 11 மணி ராப்பொழுது இந்த வேளையிலே உங்களோட அழைப்புதலை ஏற்படுத்தி உங்களுடைய கருத்துக்களை எமது மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே எமது மக்கள் பல சந்தேகங்களோடு, பல துன்பங்களோடு, பல நெருக்கடிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பல மன அழுத்தங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு தொடர்ந்து இந்த ஊடகத்துறை, அவர்களுக்கான ஊடகத்துறையும் வைத்தியத்துறை, அனைத்து துறைகளும் அவர்களுக்கான சேவைகளை மிகவும் ஒரு பற்றுறுதியோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வேளையிலே நீங்கள் எங்களோடு கலந்து சிறப்பித்தவங்களுக்கு நன்றிகள். எப்பொழுதுமே நீங்கள் மக்களோடு பயணிப்பவர், அந்த வகையிலே உரிமையோடு உங்களை இந்த ராப்படுதலை தொடர்பு கொண்டோம். நன்றிகள் அண்ணா. நன்றிகள். நன்றி இளங்கோ, நன்றி நேயர்களே, நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.